இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்கிறது என்பதைத்தான். சிக்கன் ஒரு 1/4 கிலோ, எலும்பு நீக்கிய சிக்கன். இது கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அடுத்து ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கியது. அடுத்து ஒரு அன்னாச்சி பூ 1. அடுத்து பட்டை சிறிதளவு, இஞ்சி கொஞ்சோண்டு, வெள்ளைப்பூடு 4 தோல் உரிக்கப்பட்டது, கொத்தமல்லி செடி கொஞ்சோண்டு மிளகும் சீரமும் கலந்து வச்சுக்கணும். ஏலக்காய் 2, பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ அனைத்து மசாலையும் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. சிக்கனையும் மை போல் இப்படி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த பார்த்தீங்களா, இப்படி தான். அப்புறம் தான் கோலா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த அரைச்ச சிக்கனையும் அரைச்ச மசாலையும் ரெண்டையும் ஒன்று போல் வைத்து நல்லா பிசையணும். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும். அப்புறம் தான் மசாலா இந்த கறியில் நல்லா பிடிக்கும். நல்லா பிசையணும். ஆமாம், இந்த மாதிரி நல்லா அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் தான் அந்த மசாலா பூராமே எல்லா சிக்கன்லேயும் அப்படியே ஊறும், அப்படி நல்லாவும் இருக்கும். அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி போடுறதுல எல்லா பக்கம் மசால் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிடணும். ஓரளவுக்கு பிணைஞ்சிட்டோமா? இந்த பார்த்தீங்களா, இப்படி தான் நல்லா பிணைஞ்சிக்கணும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை தூக்கி அதில் வச்சுருக்கோம். இப்போ தேவையான எண்ணெய் அதில் ஊற்ற போகிறோம். சட்டி சூடு. எண்ணெய் ஊற்ற போகிறோம். தேவையான எண்ணெய். இதில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், ரீபண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா சூடு ஏறணும். இந்த இப்போ சூடு ஏறிக்கிட்டு இருக்குது. லேசாக கொதிக்கிற மாதிரி தெரியுதா? லேசாக கொதிச்சிடும். கொதித்த உடனே எண்ணெய் சூடு ஏறிச்சு. இந்த இப்படி சின்ன சின்னதாக உருட்டி அப்படியே எண்ணெயில் போடணும். போட்டு பொன்னிறமாக வரணும். ரொம்பவும் கறியிடக்கூடாது, ரொம்பவும் செவந்துடக்கூடாது. அப்புறம் கறிச்சுன்னா கசத்தன்மை வந்துடும். அதனால் அப்படியே பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கணும். இதை பார்த்துட்டே இருங்க. வருதா? அப்படியே கிட்டிகிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே எல்லா பக்கம் வேகாமல் இருக்கும். அதெல்லாம் லேசாக பெரட்டி விட்டுகிட்டே இருக்கணும். இந்த இப்போ பொன்னிறமாக வந்துருச்சா? இப்படி பொன்னிறம் வந்தோன்னே எடுத்துக்கணும். டேஸ்டான சுவையான கோலா உருண்டை ரெடி. இதை வீட்டில் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல்ல பிரஸ் பண்ணுங்க.